ஹாய் வணக்கம். திஸ் இஸ் டாக்டர் சார். ஃபாரின்ல வேலை செய்கிறேன். எனக்கு ஒரு நாளைக்கு வந்து 5 to 10 தும்மல் வருது. காலையில் எழுந்த உடனே முகத்தை கழுவுனோடனே தும்மல் வந்துடுது. கண்கள் இரண்டும் அரிக்கிறது. மூக்கை தொட்டாலே தும்மல் வருகிறது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காங்க. இது வந்து என்னன்னா மூக்கை சுற்றி இங்கே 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 இதெல்லாம் வந்து நிறைய குழிகள் இருக்குது. அந்த குழிகளுக்குள்ள வந்து நீர் கோத்து நின்றுச்சு அப்படின்னா அதை சைனசைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த சைனசைட்டிஸ்னால இந்த மாதிரி தொந்தரவு வரலாம். தண்ணி தொட்ட உடனே அந்த சைனஸ்ல உள்ள நீர் கோர்க்க ஆரம்பிச்சிடும். உடனே வந்து தும்மல் வந்துடும் உங்களுக்கு. அதனால ஹைப்பர் சென்சிட்டிவிட்டியா அவங்க உடம்பு இருக்குன்னு அர்த்தம். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட அதை ரியாக்ட் பண்ணுது. ஒரு சின்ன தூசி உள்ள போனா திரும்ப தும்மல் வந்துடுது. உதாரணமா நீங்க நார்மலா இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு மிளகா பொடியோ இல்லை மூக்கு பொடியோ பட்டா உங்களுக்கு தும்மல் வரும். அதே மாதிரி சின்ன தூசி பட்டா கூட சில பேருக்கு வந்து ஹைப்பர் சென்சிட்டிவ் அவங்க உடம்பு வந்து அதை மிளகா பொடி மாதிரி பார்க்கும். அது கூட சண்டை போடும். அதை கழுவி தள்ளிடணும் அப்படின்னு ட்ரை பண்ணும். அப்படிலாம் இருக்குன்னா உங்களுக்கு தும்மல் வர சான்ஸ் இருக்கு. இந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டியை குறைக்கணும். உங்களுக்கு வந்து உள்ள இருக்கிற நீரை காலி பண்ணணும். இது ரெண்டையும் சரியா செஞ்சுட்டோம் அப்படின்னா இதுல இருந்து வெளியே வர முடியும். அதுக்கான மருந்துகள் நீங்க எடுத்துக்கலாம்.